வணக்கம். இது விற்பனையாளன் தலன். நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செல்லப்பிராணிகள், வீட்டில் செல்லப்பிராணிகள் வளர்த்திட்ருப்போம். அது வளர்த்துறதுக்கு தேவையான கேஜஸ், அதாவது கூண்டுகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸில் இருக்குது. புறா கூண்டு, லவ் பேர்ட்ஸ் கூண்டு, நாய் வளர்த்துறவங்க நாய் கூண்டு, புறாலேயே கம்மியான அறை அதாவது ரூம் வேணும், இல்லை பெரிய அறை வேணும், பெரிய டோர் வச்சு வேணும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிறது அண்ணன் நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாரு. ஆனால் நம்ம இதில் என்னென்னா, நம்ம என்ன ஆர்டர் கொடுக்குறோமோ அப்போ தான் அண்ணன் செஞ்சுவார். ஆனால் இந்த விலை ரேட்டு கம்மியாக இருக்குது. நான் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம விற்பனையாளர் தளத்தில் போடணும் அப்படின்னு அண்ணங்கிட்ட கேட்டேன். சரிங்க, நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார். வாங்க நம்ம அந்த கேஜஸ் எல்லாம் போய் பார்க்கலாம். பாருங்கள், வந்துட்டோம். இது வந்து ஒரு சின்ன வகையான ஒரு நாய் கூண்டு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்துக்கோங்க. இது வந்து அண்ணன் சொல்கிற ரேட் வந்து 3500 சொல்கிறாரு. 3500 நல்லாவே இருக்குது. நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்துருக்குறாரு. பாருங்கள், சைஸ் பார்த்துக்கோங்க. அடுத்தது பெரிய சைஸ் ஒன்று இருக்குது. இது வந்து லவ் பேர்ட்ஸ் கூண்டாகவும் வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ இன்டீரியர் டிசைன்லாம் நல்லா ஜம்முன்னு பண்ணி ஓப்பன் பண்ணி காமிக்கிற. பாருங்கள் உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக நீட்டாக முடிச்சுருக்காரு. சைடில் மெஸ்ஸெல்லாம் வச்சு டிசைனிங் பாருங்கள். டிசைனிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் வியூ பாருங்கள். இதுக்கு வந்து அண்ணன் என்ன ரேட் சொல்கிறாருன்னா 4500 சொல்கிறாரு. 4500 ஃபுல் ஒர்த்து. அந்தளவுக்கு ஃபுல்லாக அழகாக வேலை செஞ்சு வச்சுருக்கிறாரு. பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு புறா கூண்டு பாருங்கள். சைடு வியூ பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. மேலே ஷீட் அடித்து கீழே கால் இருக்குது. இது வந்து புறா வெளியே வர்றதுக்கு தனியாக டோரு. இது மெயின் டோர். பாருங்கள், உள்ளே பாருங்கள். மொத்தத்தில் 24 அறை இருக்குது. அதாவது புறா வந்து உள்ளே உட்காந்து முட்டையிட்டு குஞ்சு உரிக்கிறதுக்கு 24 அறை வச்சுருக்கிறாரு. மேலே பாருங்கள், ஃபினிஷிங் எங்கேயுமே எந்த விதமான ப்ராப்ளம்லாம் இருக்காது. நல்லா பண்ணுறாரு. இவரோட வேலை பிடிச்சதுக்கப்புறம் தான் நான் விற்பனையாளர் தளத்திலே ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள், ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. லாக் ஐட்டம் எல்லா பக்கம் தாழ்பால் கொடுத்துருக்குறாரு. இதுக்கு அடுத்தது இது சின்ன சைஸு. இது அண்ணன் சொல்கிற ரேட் வந்து 7500 உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணுங்கள். புக் பண்ணால் தான் அவர் அண்ணா செய்கிறக்கே ஆரம்பிப்பார். அடுத்து பாருங்க, நல்ல பெரிய சைஸ் புறா கூண்டு. அதில் 24 அறை பார்த்தோம். இதில் வந்து 50 அறை அப்படின்னாரு. வாங்க உள்ளே போய் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்மளே உள்ளே போய் உட்காந்துக்கலாமாட்டிருக்கு. அந்த அளவுக்கு நல்ல இடம். மேலே பாருங்கள், ஒவ்வொன்றா பார்த்து செஞ்சுருக்காரு. இதில் வந்து 50 அறை இருக்குது. 50 அறை. கீழே இறை எடுக்கிறதுக்கு புறா வந்துச்சுன்னா இந்த இடத்துல இறை எடுத்துக்கும். கீழே பாருங்கள், ஒவ்வொரு ரூமும் நல்லா ஸ்பேஸோடு நல்லா போயிட்டு வர சௌரியமாக அடித்து வச்சுருக்கிறாரு. இதில் மெயின் டோர் 2 இருக்குது. 2 கதவு, சின்ன கேட்டு 2 கொடுத்துருக்காரு. புறா போக வர 2 கொடுத்துருக்காரு. பாருங்கள் எவ்வளோ பெருசு அப்படின்னு. வந்து பார்த்துக்கோங்க. இந்த ரேட்டோட விலை அண்ணன் 15000 சொல்கிறாரு. அது ஆர்டர் கொடுத்தா தான் செய்வார். உங்களுக்கு இந்த கேஜஸ் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆர்டர் கொடுத்து நீங்கள் குறைஞ்ச விலையில் இந்த கேஜஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். 5க்கு மேலே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அவரே ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இது எங்கே செய்கிறாங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லேயே தான் செய்கிறாங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உடனே புக் பண்ணுங்கள், உடனே இந்த கேச்சஸை நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி ஏதாவது ஹோல்சேலாக இதில் சேல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி. இது விற்பனையாளன், நான் உங்கள் சதீஷ்.